சரி சரி தொட தொட. டர்ட்டி பையாவா? சரி தொடமா. எப்படி துடைப்பான் சித்து சைக்கிளை? ஓஹோ. எங்க துடைப்பான்? தொட, நல்லா தொட. ஓஹோ. அது வாயா சைக்கிளுக்கு? கண்ணு அது. பரவாயில்ல. அதுவா? குட் ஜாப். சரி தொடமா தொட. யார் உனக்கு சொல்லி கொடுத்தா துடைக்கிறதுக்கு? யார் சொல்லி கொடுத்தா சித்துக்கு துடைக்கிறதுக்கு? ஓஹோ. ஓஹோ. யார் சொல்லி கொடுத்தா? ஓஹோ. யார் சொல்லி கொடுத்தா சித்துக்கு துடைக்கிறதுக்கு? யார் சொல்லி கொடுத்தா? ஐயோ தொடாது தொடாது. அழுக்கு துணியில் அழுக்கு துணி வச்சு கண்ணு தொடலாமா? குட். யார் துடைப்பா சித்து சைக்கிளை? யார் துடைப்பாங்க? எந்த ஆண்டி? பேர் என்ன? எந்த ஆண்டி? ஆண்டி பேர் என்ன? யாரு? குட் குட் வெரி குட். நல்லா துடைக்கிறியே. சூப்பராக துடைக்கிறியே. ஓஹோ. வெரி குட். ஓஹோ. டஸ்ட் இருக்கா சைக்கிளில்? ஓஹோ. ஏம்மா? ஓஹோ. சைக்கிள் எப்படி டஸ்ட் ஆச்சு? யார் சைக்கிளை டர்ட்டி பண்ணது? யார் பண்ணது? குட் குட் வெரி குட். லவ் யூ சித்து. தேங்க்யூ சித்து. பாய்.